ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாயா? வேதம் என்ன சொல்லுகிறது? சங்கீதம் 23:6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய துக்கத்தையே நினைத்து கொண்டிருப்பீர்களானால், எனக்கு இந்த காரியம் வாய்க்கவில்லையே என்று சோர்ந்து போவீர்களானால், நாம் எதற்காக கவலைப்படுகிறோமோ, எதற்காக சோர்ந்து போகிறோமோ, அந்த சோர்வும் கவலைகளும் நம்மை விட்டு நீங்காது. ஆனால் நீங்கள் இந்த வசனத்தை உறுதியாக பிடித்து கொண்டு கர்த்தருடைய பாதத்தை பிடித்து அவர் மேல் நம்பிக்கை வைப்பீர்களானால், உங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் மாத்திரம் உங்களை தொடரும். எந்த பிரச்சனைகளோ போராட்டங்களோ சோர்வுகளோ உங்களை நெருங்கவே நெருங்காது. நீங்கள் கர்த்தரை துதித்து பாருங்கள், அற்புதங்களை பெறுவீர்கள்.